வெல்கம் பேக் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா அவெஞ்சர்ஸ் டிஸ்அசம்பிள்ட் அப்படின்ற ஒரு புது காமிக் சீரிஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் எடுத்திருந்தோம். ஸோ அதோட இஷ்யூ 2 த கேஆஸ் பார்ட் 2ல் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இருக்கும். ஸோ இஷ்யூ 1 யாருன்னா பார்க்கலன்னா மறக்காம அதை பார்த்துட்டு வந்து இந்த வீடியோவை பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அந்த வீடியோ அதாவது இந்த கதை என்னென்னு புரியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு புரியல. ஸோ அதாவது உள்ளே இருக்கவங்களுக்கு எதுக்கு நம்ம ஷியல்க்கு இவ்வளோ கோவமானாங்க, எப்படி ஜாக் ஆஃப் வாட்ஸ் வெளியே வந்தான், எப்படி அல்ட்ரான் உயிரோடு வந்தான் அப்படின்றதுலாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இஷ்யூவில் நம்ம அவெஞ்சர்ஸ்க்கு ஒரு பெரிய குழப்பமாகவே இருந்தது. ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கான ஒரு தீர்வுலாம் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போய் அது என்னென்னன்றதை பார்த்து நம்மளும் இந்த காமிக் சீரிஸை என்ஜாய் பண்ணலாம். ஸோ வாங்க ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா நம்ம டோனி நம்ம போயிட்டு இப்படியா பேசியிருக்கோம். ஸோ குடிச்சிட்டு என்னென்னமோ வளரி இருக்கும். ஸோ போன இஷ்யூவில் பார்த்தீங்கன்னா நம்ம டோனி குடிச்சிட்டு வளரி இருப்பார்ல. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்து லைவில் நான் ஏன் இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிட்டேன் அப்படின்றத பார்த்தீங்கன்னா பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காரு. குடித்தா என் உலகமே மறந்து போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் இன்னொரு பிரச்சனை, அதாவது அவெஞ்சர்ஸ் மேன்ஷன் பார்த்தீங்கன்னா சுக்குநூறாக வெடிஞ்சிருக்கு. அதை பார்த்தீங்கன்னா நம்ம அயன்மேனுக்கு தெரிஞ்சோன்னுமே ஸோ நம்ம அயன்மேனாக மாறி போகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அப்படியே அவர் மனசெல்லாம் தேத்திக்கிட்டு பார்த்தீங்கன்னா அயன்மேன் ஷூட்டை போட்டுட்டு அங்கே வந்து பறந்து பார்த்தீங்கன்னா அந்த வெடி விபத்து நடந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா போகிறாரு. ஸோ அங்கே தான் பார்த்தீங்கன்னா எல்லா அவெஞ்சர்ஸும் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ஸோ நம்ம கேப்டன் அமெரிக்கா எல்லாரும் நம்ம ஷியல்க்கு பார்த்தீங்கன்னா அல்கா மாதிரி நம்ம கேப்டன் அமெரிக்கா மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லாரி எடுத்து போட்டுடுறாங்க. நம்ம ஷியல்கோட லுக்கே பார்த்தீங்கன்னா ரொம்பவே டெரராக ஒரு பயங்கரமான லுக்காக இருக்குது. நம்ம அல்கோட பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெரிய லுக்குன்னு சொல்லலாம். கத்திக்கிட்டே பார்த்தீங்கன்னா எல்லாருமே அழிக்க. ஸோ நம்ம ஆக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா பயந்து ஓட ஆரம்பிச்சிடுறாரு. பின்னாடி போங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கத்திக்கிட்டே போயிட நம்ம அயன்மேன் பார்த்தீங்கன்னா வந்துடுறாரு ஷியல்க்கு தடுக்க. ஸோ ஷியல்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சில் ஸோ கீழே தள்ளி விட்டுறாரு. ஸோ நம்ம ஷியல் கீழே வந்து மயங்கிடுறாங்க. ஸோ அவங்கள மயங்கிட்டோடனே பார்த்தீங்கன்னா எல்லாரையும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய்ட்றாங்கன்னு தான் சொல்ல. நம்ம ஆங்க் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணுறாரு. ஸோ உடஞ்சி போன எல்லா விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டனுக்கு ஊசி போட பார்த்து போடுங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கேப்டன் ரொம்பவே பயப்படுறாரு. ஸோ சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் கூட. ஸோ ஊசின்றதை விட அவருக்கு சுளுக்கெலாம் பார்த்தீங்கன்னா பிடிச்சிருக்கு. அதெல்லாம் எடுத்து விடும்போது ரொம்பவே கத்துறாரு. ஸோ மற்றவங்களாம் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கேட்க நம்ம வாஸ்பு பார்த்தீங்கன்னா கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. ரொம்பவே கிரிட்டிக்கலாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட்டும் பார்த்தீங்கன்னா வருது. நம்ம ஷியல்கே இப்போதைக்கு கண்ட்ரோலில் எடுத்துகிட்டு வரதுக்கு அடைச்சி வச்சுருக்காங்க ஒரு கண்ணாடி பாக்ஸில் போட்டு. ஸோ அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய அடியும் பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்க. நம்ம ஆங்க் பார்த்தீங்கன்னா அங்கே உட்காந்து அழுதுட்டு இருக்காரு. நீ எதுக்கு எவ்வளோ ரிஸ்க் எடுத்து அங்கே போனேன், உனக்கு எவ்வளோ அடிபட்டுச்சு பாரு, நீ இல்லாமல் நான் எப்படி இருப்பேன், சீக்கிரமாக வந்துடு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உட்காந்து அழுதுட்டு இருக்காரு. நம்ம வாஸ்பை பார்த்துட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம அவெஞ்சர்ஸ் ஃபால்கன் கேப்டன் அமெரிக்கா அயன்மேன்லாம் பார்த்தீங்கன்னா உட்காந்து பேசிகிட்டு இருக்க. நம்ம அயன்மேன் சொல்கிறாரு, எனக்கு அந்த அல்ட்ரான் எப்படி வந்தாலும் அங்கே சுத்தமாக புரியல, இது ஒரு கெட்ட நாளாக இருக்குது. ஸோ அல்ட்ரானை நான் அனுப்பலை, நான் குடித்தேன் தான், பட் ஆனால் நான் அல்ட்ரான் அனுப்புகிற அளவுக்குலாம் நான் ஒன்றும் போதையெல்லாம் அங்கே இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்ல. ஸோ என்ன சொல்கிற டோனி, அல்ட்ரான் அப்போ உன்னால் தானே, நீ தானே அல்ட்ரானையே க்ரியேட் பண்ண, உன்னால் தானே அல்ட்ரானை அனுப்ப முடியும்னு சொல்ல. இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கொஞ்சம் கேளுங்க அவெஞ்சர்ஸ், நான் அனுப்பலை, என்னை பற்றி உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம அயன்மேன் அவருடைய வாதத்தை முன்னாடியே வைக்கிறாரு. ஸோ நான் அவ்வளோ குடிக்கலை இன்னும், ஸோ நான் அல்ட்ரானா அனுப்பலை, இங்கே எதுவும் மர்மமாக நடந்துட்டு இருக்குது கேப்டன், ப்ளீஸ் நீங்களாச்சும் என்னை நம்புங்க அப்படின்னு சொல்ல. நம்ம ஆங்க் பார்த்தீங்கன்னா கோவமாகவே வராது வெளியே. என்ன நடிக்கிறியா, நீ தானே அந்த அல்ட்ரானை அனுப்புகிறேன், நீ தானே அந்த அல்ட்ரானை செஞ்ச, அப்போ எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரொம்பவே கத்திட்டு வர்றாரு. ஸோ நானும் தான் அந்த அல்ட்ரானுக்கு பங்கு கொடுத்தேன், நான் தான் இன்னும் சொல்ல போனால் பாதி பங்கு எடுத்தேன். ஸோ உனக்கும் எனக்கும் மட்டும்தான் அந்த அல்ட்ரானை பற்றி எல்லாமே தெரியும், ஆனால் உன்னால் தான் எல்லாமே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம டோனியை ஆங்கும் திட்டிகிட்டே இருக்காரு. நீ தான் அல்ட்ரானா அமுச்சிருப்ப அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்ல. நம்ம டோனி பார்த்தீங்கன்னா நீங்களாச்சும் நம்புங்க கேப்டன் அப்படின்னு சொல்ல. நான் உன்னை நம்புறேன் டோனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டன் சொல்ல. நம்ம அயன்மேன் அங்கேருந்து பறந்து போயிடுறாரு. ஸோ பறந்து போயிட்டோன்னே பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே என்ன சொல்கிறேன்னே தெரில. நம்ம கேப்டன் அமெரிக்காவுக்கு ஒரு ஃபோன் வருது. ஸோ அந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னா அவெஞ்சர்ஸ் மேன்ஷனுக்கு வர சொல்கிறாங்க. ஸோ நம்ம ஜெட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம அவெஞ்சர்ஸ் எல்லோரும் அங்கே போய் நம்ம கேப்டன் அமெரிக்கா அங்கே பார்த்தோன்னே ஒரு பெரிய ஷாக். அங்கே எல்லா அவெஞ்சர்ஸும் ஸோ நேமோட், ஃபென்டாஸ்டிக் ஃபோர், அப்படி இப்படி டைக்ரா, ஸோ ஒண்டர் மேன், மூன் நைட் எல்லாருமே பார்த்தீங்கன்னா டேர் டெவில் எல்லாருமே அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. ஸோ இதை பார்த்த கேப்டன் அமெரிக்காவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஷாக் அந்த இடத்துல ஏற்படுது. ஸோ அதோட பார்த்தீங்கன்னா இந்த மொட்டை இஷ்யூவும் முடிச்சிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த இஷ்யூ பிடிச்சிருக்கா? ஸோ உங்கள்கிட்ட இந்த இஷ்யூ முடியும் போது நிறைய கொஸ்டின்ஸ்லாம் வைக்கிறேன். ஸோ யார் அல்ட்ரானை ஏவி விட்டுருப்பா, யார் அல்ட்ரானை அனுப்பியிருப்பா, ஸோ ஜாக் ஆஃப் வாட்ஸ் எப்படி வெளியே வந்திருப்பான், ஒரு பெரிய மர்மம் இருக்குதுன்னு நம்ம டோனி சொன்னார். அதுக்கான பதில் உங்கள்கிட்ட தான் இருக்குது, நீங்கள் தான் கீழே சொல்ல போகிறீங்க. ப்ளீஸ் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் அந்த விஷயத்தையும் கீழே கமெண்ட்டில் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ஸோ நான் ஒரு பிகினர், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் மூலியமாக நான் உங்களை அடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன். பை பை, see you, டாடா ஃப்ரெண்ட்ஸ்.